Hello friends, welcome to Smart G channel. நீங்க நம்ம Noise Colorfit Pulse 2 இந்த ஸ்மார்ட் வாட்சோட full features and review பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த ஸ்மார்ட் வாட்ச் நமக்கு இன்னைக்கு தான் லான்ச் பண்ணிருக்காங்க Amazon through. வாங்க வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த வாட்ச்ல என்ன features கொடுத்துற அப்டேட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வாட்ச் வாங்கலாமா வேணாமான்றதுக்கு. வாட்சோட டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி பொறுத்தவரைக்கும் நமக்கு இது ஃபுல் பிளாஸ்டிக் பாடி தான் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ராப் பொறுத்தவரைக்கும் நமக்கு 20mm சிலிக்கான் ஸ்ட்ராப். அதே நேரத்தில் பக்கல் டைப் பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாஸ்டிக் பக்கல் தான் கொடுத்துருக்காங்க, மெட்டாலிக் கிடையாது. ஸோ ரிமூவல் ஸ்ட்ராப் பண்ணுறதுனால உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்டைலிஷான ஸ்ட்ராப் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இந்த வாட்சில். அதுக்கடுத்து க்ரானியல் கொடுத்துருக்காங்க, நேவிகேஷனுக்கு சைடில் ஒரு பட்டன். ஆஸ் யூஷுவல் நமக்கு ப்ரீவியஸ் மாடல் என்ன கொடுத்துருப்பாங்களோ சேம் அதே போல் டிசைன் தான் இந்த வாட்ச்லையும் கொடுத்துருக்காங்க. வாட்சோட டிஸ்பிளே டெக்னாலஜின்னு பார்க்கும்போது நமக்கு 1.8 இன்ச்சில் நல்ல ஒரு தரமான எல்சி டிஸ்பிளே கொடுக்குறாங்க. இது ரெசல்யூஷன் பார்த்து நமக்கு 240 to 280 பிக்சல். ஸோ கண்டிப்பாக ரெசல்யூஷன் ஹையராக இருக்கிறதுனால நல்ல ஒரு இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த வாட்சில். இதோடைய ஸ்க்ரீன் சைஸ் நமக்கு 40% பெருசுன்னு சொல்கிறாங்க. அதாவது நாய்ஸ் கலர்ஃபிட் பல்ஸை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்க்ரீன் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால வால்பேப்பர் அது இல்லாமல் ஒர்க் அவுட் டீடைல் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ச் ஃபேஸ்லாம் செட் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுடைய வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு. வாட்சோட பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா 550 nits கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த பிரைட்னஸ் இருக்கிறதுனால நீங்கள் சன்லைட்ல வச்சு வியூ பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு கிளியர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் நமக்கு வாட்சோட டிசைன் டிஸ்பிளே இந்த பட்ஜெட் ப்ரைஸ்க்கு என்ன கொடுக்கணுமோ அது நல்லா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த வாட்சில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்க்கும்போது நமக்கு 20 minutes on ஹார்ட் ரேட் மாட்டர், அது இல்லாமல் எஸ்பிஎட் மாட்டர், ஃபைனலாக பார்த்து நமக்கு ஸ்லீப் மாட்டர் இந்த வாட்சில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ட்ராக்கரும் இந்த வாட்சில் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. ஓவர் ஹெல்த் சைட் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குன்னு சொல்லுவேன் என்னுடைய வியூவில். ஸ்போர்ட்ஸ் மோட் என்ன பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 50 ஸ்போர்ட்ஸ் மோட் கொடுக்குறாங்க இந்த வாட்சில். ரன்னிங், வாக்கிங், சைக்கிளிங், ஸ்விம்மிங். கண்டிப்பாக ஸ்விம்மிங் கொடுக்க காரணம் இதில் IP68 வாட்டர் போட வரதாங்க. கண்டிப்பாக இதை வேர் பண்ணிட்டு ஸ்விம்மிங்கே பண்ணலாம். அது இல்லாமல் ஹெவி ரெயின் நினைஞ்சாலும் எந்த ஒரு பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் நீங்கள் வைப் பண்ணிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓவரால் 50 ஸ்போர்ட்ஸ் மோட் இந்த பட்ஜெட் ப்ரைஸ்க்கு வேறு லெவல் தான் சொல்லுவேன். வாட்சோட பேட்டரி கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 7 days பேட்டரி லைஃப் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் நார்மல் யூசேஜ் பண்ணும்போது 7 days, பட் நீங்கள் அதிக நேரம் ஹார்ட் ரேட் சென்சார் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க எஸ்பெக்ட் மாட்டர் இந்த மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணும்போது மேக்ஸிமம் 3 to 4 days இருக்க தான் வாய்ப்பு இருக்குது என்னுடைய வியூவில். அதுக்கடுத்து கால்ஸ் அண்ட் SMS ரிப்ளை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். என்னென்ன பார்த்தீங்கன்னா ப்ரீ டிஃபைண்டாக நீங்கள் வந்து நாய்ஸ் ஆப்பில் என்ன நீங்கள் டைப் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் தான் நீங்கள் ரிப்ளை பண்ண முடியும். குயிக் ரிப்ளை ஆப்ஷன். இப்போ நார்மலாக நீங்கள் ரன்னிங், வாக்கிங் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கும்போது யாராச்சும் கால் வருது அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணால் போதும் ஐ எம் ரன்னிங் அந்த மாதிரி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் ரிப்ளை ஆகிடும். டைப் பண்ணிலாம் மெசேஜ் அனுப்ப முடியாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரீ டிஃபைன் மெசேஜ் மட்டும் தான் உங்களால் ரிப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் இந்த வாட்சில் மற்ற அடிஷனல் ஃபீச்சர்ஸ், ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த வாட்சில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா கேமரா கண்ட்ரோல், மியூசிக் கண்ட்ரோல். கேமரா கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ரிமோட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து செல்ஃபிஸ் எடுத்துக்க முடியும். அதுக்கடுத்து மியூசிக் கண்ட்ரோல் நார்மலாக ஃபோனில் ஏதாச்சும் மியூசிக் ப்ளே ஆகிட்டு அப்படின்னு இந்த வாட்ச் கண்ட்ரோல் பண்ணலாம். அதை பார்த்தீங்கன்னா மியூசிக்கை பாஸ் பண்ணலாம், ப்ளே பண்ணலாம், ட்ராக் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கடுத்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதர் காமன் ஃபீச்சர்ஸ் ஆன உங்களுக்கு அலாரம், ஸ்டாப் வாட்ச் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த வாட்சில் கொடுத்துருக்காங்க. வாட்ச் வேஸ் இதில் மோர் தென் 100+ வாட்ச் வேஸ் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் கஸ்டமைசபிள் ஆப்ஷன் இருக்குது. உங்களுடைய வாட்ச் வேஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வாட்சில் இல்லாத ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்பில்ட் ஸ்பீக்கர், மைக் எதுவுமே கிடையாது. கால்ஸ் ஏதாச்சும் வந்தால் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிலாம் பேச முடியாது. ஜஸ்ட் யாராச்சும் கால் பண்ணுறாங்க அப்படின்னா பாதி ரிஜெக்ட் பண்ணி விட முடியுமே தவிர இதில் அட்டன் பண்ணி பேச முடியாது. அதுக்கடுத்து இந்த வாட்சில் இன்பில்ட் ஜிபிஎஸும் கிடையாது. ஸோ ஓவரால் நமக்கு இந்த 3 ஃபீச்சர்ஸ் இந்த வாட்சில் கிடையாது. எனவே இந்த பட்ஜெட் ப்ரைஸ்க்கு அதை கொடுக்க வாய்ப்பும் கிடையாது. இந்த வாட்சோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 1012 rupees லான்ச் பண்ணிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் நினச்சிங்கன்னா தாராளம் வாங்கலாம். 50 ஸ்போர்ட்ஸ் மோட், 1.8 இன்ச்சில் நல்ல ஒரு பெரிய ஸ்கின், அதுக்கடுத்து IP68 வாட்டர் ப்ரூஃப் இதெல்லாம் கன்சிடர் பண்ணும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபர்தர் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.